மழை நாளில் மழையில் நனைய பிடிக்குமா என்றேன். யாருக்குத்தான் பிடிக்காது? மழை என்றால் அவ்வளவு இஷ்டம் என்றாள். பிடித்திருந்த கையை விலக்கிவிட்டு ஓடிச் சென்று மழையில் நனைந்தாள். அதுவரை வேகமாக பெய்த மழை மெதுவாக பெய்தது. அவள் என்றால் மழைக்கு கூட இஷ்டம்தானோ? அவள் மேலிருந்து விழும் மழை துளியில் எல்லாம் குட்டி குட்டியாக அவள் ஒரு மழையாக கண்டேன். குடும்ப பாரத்தை தோளில் சுமப்பவனுக்கு மட்டும்தான் தெரியும். தான் தடம் மாறினால் தன் குடும்பம் தடுமாறிவிடும் என்று தடுமாறும் போதுதான் புரியும். பணத்தின் அருமையும் பாசத்தின் அருமையும். செய்த பாவம் அதற்கு உடைந்தே இருந்தவர் தலைமுறை இல்லாமல் போகும் வம்சம் வேருடன் அழிக்கும் விரைவில் தண்டனை தந்து விடுவார். பங்காளி சித்தப்பு மாமு நினைவில் வைத்திரு. எப்போதும் நீதி அமைதியாக தண்டனை தரும் ஒவ்வொருவரின் மகிழ்ச்சி, கோபம், வருத்தம், இப்படி எல்லா உணர்வுகளுக்கும் கண்டிப்பாக காரணம் இருக்கும். ஒண்ணு அவங்களுக்கு உங்களிடம் சொல்ல தைரியம் இல்லாம இருக்கும், இல்ல சொல்ல தயக்கமா இருக்கும். ஆனா காரணம்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். சும்மா என்பதெல்லாம் வெறும் சும்மாதான். உன்னை சுற்றி சொந்தங்கள் இருக்க வேண்டுமா? பணத்தோடும் பாசத்தோடும் இருங்கள். வெறுப்பை சொல்வதற்குத்தான் வார்த்தைகள் வேண்டும். அன்பை சொல்வதற்கு கண்களே போதும்.